வெல்கம் டு our சேனல் சிபி குமார் vlogs. இன்னொரு பியூட்டிஃபுல்லான ட்ராவல் vlog வீடியோவில் உங்களை பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி அகைன் ஒரு பியூட்டிஃபுல்லான ட்ராவல் vlog ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஏற்கனவே இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ட்ராவலாக நம்ம நாகர்கோவில் வரைக்கும் முடிச்சிருந்தோம். அந்த ஒரு வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போது நாகர்கோவிலிருந்து ஒரு இனிமையான பயணத்தை துவங்க போகிறோம். இந்த பயணம் பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான பயணமாக இருக்க போகுது. ஏன்னா எப்போவுமே ரெகுலராக ஒரே ட்ரெயினில் தான் நம்ம ட்ராவல் பண்ணுவோம். பட் இந்த டைம் வந்து ஒரு கனெக்ஷன் ட்ரெயினை தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். அதாவது அருப்புக்கோட்டை, காரைக்குடி, அதே போல் புதுக்கோட்டை மற்றும் பட்டுக்கோட்டை போன்ற பகுதிகளுக்கு நாகர்கோவிலிருந்து நீங்கள் ரயில் மூலமாகவே செல்லலாம். ஸோ அதை வந்து ஒரு கனெக்ஷன் ட்ரெயின் பற்றி தான் இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான ட்ராவலாக நம்ம பண்ண போகிறோம். 3 நாட்களுக்கு புதுக்கோட்டை வழியாக செல்வதற்கு சிலம்பு எக்ஸ்பிரஸும், 3 நாட்களுக்கு பட்டுக்கோட்டை வழியாக செல்வதற்கு தாம்பரம் செங்கோட்டை எக்ஸ்பிரஸும் இருக்கிறது. ஸோ அதை ஒரு கனெக்ஷன் ஜேர்னி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம புதுக்கோட்டை வழியாக செல்லும் சிலம்பு எக்ஸ்பிரஸில் தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். அதே போல் திருநெல்வேலியிலிருந்து பட்டுக்கோட்டை வழியாக செல்வதற்கு 3 நாட்களுக்கு அந்த கனெக்ஷன் ட்ரெயினானது இருக்கிறது. ஸோ அந்த ஒரு பியூட்டிஃபுல்லான ஜேர்னியை தான் நம்ம நாகர்கோவில் ஜங்ஷனில் துவங்க போகிறோம். அந்த ஒரு வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க ஸ்டேஷனுக்குள்ளே போயிட்டு மற்ற விஷயத்தை பார்க்கலாம். ஸோ நம்ம இங்கேருந்து எந்த ட்ரெயினில் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா நாகர்கோவிலேருந்து தாம்பரம் போகிற அந்தியோதயா எக்ஸ்பிரஸில் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். இந்த அந்தியோதயா மூலமாக தான் இந்த பகுதிகளுக்கு எல்லாமே கனெக்ஷன் கிடைக்குது. ஸோ அந்த ஒரு பியூட்டிஃபுல்லான ட்ராவல் ஜேர்னியை ஸோ வாங்க நாகர்கோவில் ஜங்ஷனுக்குள்ளே போய் ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கி நம்மளோட நாகர்கோவில் தாம்பரம் அந்தியோதயா சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸை லீட் பண்ண போகிற லோக்கம் என்ன பார்த்தீங்கன்னா பின்னாடி நிற்கிற வேப்7 ராயபுரம் தான். இன்றைக்கி நாகர்கோவிலிருந்து தாம்பரம் வரைக்கும் இந்த அந்தியோதயா சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸை லீட் பண்ணி கூட்டிகிட்டு போகும்போது நம்ம வந்து ஒரு ஷார்ட் ஜேர்னி விருதுநகர் வரைக்கும் தான் பண்ண போகிறோம். அது ஏன்னு சொல்லியிருந்தோம் உங்களுக்கு, கனெக்ஷன் ஒரு ட்ராவல் ஜேர்னி தான் நம்ம பண்ண போகிறோம்னு சொல்லியிருந்தோம். ஸோ இன்றைக்கி நம்மளோட அந்தியோதயா சூப்பர் ஃபாஸ்ட்டை வேப்7 ராயபுரம் தான் லீட் பண்ணி கூட்டிகிட்டு போக போகுது. நாகர்கோவிலிருந்து ஷெட்யூல் டிபார்ச்சர் டைமான 3:50 PM நம்ம ட்ரெயின் கரெக்டாக புறப்பட்டுச்சு. இதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெயின் வள்ளியூரில் நின்று அதற்கு அடுத்தபடியாக திருநெல்வேலிக்கு தான் போக போகுது. இந்த ட்ரெயின் ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் கேட்டகரியில் ரன் ஆகிற ட்ரெயினால் நீங்கள் வந்து சூப்பர் ஃபாஸ்ட் டிக்கெட் எடுத்து இந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ண முடியாது. ஏன்னா அந்தியோதயா அப்படிங்கிற ஒரு செப்பரேட் கேட்டகரியில் ரன் ஆகிற ட்ரெயின். ஸோ இதனால் இந்த ட்ரெயினுக்கு டிக்கெட் ஃபேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவிலேருந்து விருதுநகர் வரைக்கும் 100 rupees, அதாவது 100 ரூபாய் வந்து டிக்கெட்டாக நிர்ணயிச்சிருக்கிறாங்க. இதுவே இந்த ரயில் வந்து ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் ரயிலாக இருந்தால் 90 ரூபாய், அதாவது 10 ரூபாய் கம்மியாக தான் இந்த ட்ரெயினுக்கு வந்து டிக்கெட் வந்து இருக்கும். ஸோ நாகர்கோவில் ஜங்ஷனில் நம்ம டிபார்ட் ஆகிட்டோம். வெஸ்டர்ன் காட்ஸ், அதாவது அந்த பியூட்டிஃபுல்லான வெஸ்டர்ன் காட்ஸ் வந்து நம்ம கவர் பண்ணி ஆரல்வாய்மொழி, வள்ளியூர், அதே போல் இந்த நாங்குநேரி, இந்த ரூட் வழியாக வந்து நம்ம திருநெல்வேலிக்கு போக போகிறோம். பட் இந்த ட்ரெயினுக்கான அஃபிஷியல் ஸ்டாப்பிங் வந்து வள்ளியூர், அதுக்கப்புறம் வந்து திருநெல்வேலி மட்டும்தான் நின்று செல்லும். மோஸ்ட்லி இந்த ட்ரெயின் வந்து எங்கே ஃபில் ஆகும் பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் வந்து எப்போவுமே அவ்வளோ ஃபில் ஆகாது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து திருநெல்வேலியை பேஸ் பண்ணி தான் இந்த ட்ரெயின் வந்து ஃபில் ஆகும். முதல் முறையாக இந்த ரயில் வந்து சென்னை தாம்பரத்திலிருந்து திருநெல்வேலி இடையே தான் இயக்குனாங்க. அதன் பிறகு தான் நாகர்கோவிலுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. ஸோ இப்போவுமே திருநெல்வேலிக்கு உள்ளே போகும்போது தான் ஒரு சரியான கூட்டம் வந்து இந்த ட்ரெயினில் ஏற போகுது அப்படின்னு இங்கே பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே சொன்னாங்க. ஸோ அதுதான் நடக்க போகுது. ஏன்னா நான் ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கிறேன். ஸோ இப்போ செகண்ட் டைம் வந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் பார்த்தாலே தெரியும் ட்ரெயினில் இருக்க half of the seats வந்து ஃப்ரீயாக தான் இருக்குது. ஸோ திருநெல்வேலி போன பிறகு கண்டிப்பாக ட்ரெயின் வந்து ஃபுல் ஆகிடும். அதுக்கப்புறம் மதுரை, தஞ்சாவூர் இந்த மாதிரி எல்லா ஸ்டேஷனுமே ஹவுஸ்ஃபுல் ஆகி தான் போக போகுது. வாரத்தில் செவ்வாய்க்கிழமை தவிர மீதமுள்ள 6 நாட்களும் நம்ம வந்து இந்த கனெக்ஷன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
இதுவே நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போகணும் விருப்பப்பட்டீங்கன்னா வீக்லி 1 டே, அதாவது மண்டே மட்டும் நாகர்கோவிலேருந்து ஸ்ட்ரைட்டாக காரைக்குடி போகிறதுக்கு வந்து ஒரு பகல் நேரத்தில் புதுச்சேரி எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற ஒரு வீக்லி ட்ரெயின் போயிட்டுருக்கு. மற்றபடி நாகர்கோவில், கன்னியாகுமரி போன்ற இந்த ரீஜனில் இருந்துமே ஸ்ட்ரைட் ட்ரெயின் ஃபெசிலிட்டி கிடையாது. நம்ம இந்த மாதிரி ஒரு கனெக்ஷன் ஃபெசிலிட்டி தான் யூட்டிலைஸ் பண்ணிக்க வேண்டும். நம்மளோட ஃபர்ஸ்ட் ஹால்ட்டான வள்ளியூர் ஸ்டேஷனில் நம்ம ரீச் ஆகிட்டு இருக்கோம். ஸோ வள்ளியூரில் பாருங்கள், இந்த ட்ரெயினுக்கு வந்து ஒரு வீக்கெண்ட்னால சரியான டிமாண்ட் வந்து இருக்குது. ஸோ இது வந்து ஒரு சண்டேல ட்ராவல் பண்ணுறதுனால இவ்வளோ கூட்டம் இருக்கா என்னன்னு தெரியல. பட் இன்ஃபேக்ட் இந்த ட்ரெயின் வந்து நார்மலாக ட்ராவல் ஆகும்போது இவ்வளோ க்ரௌட் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வள்ளியூரில் ஒரு நல்ல ஒரு க்ரௌட் வந்து இந்த அந்தியோதய சூப்பர் ஃபாஸ்ட்டுக்கு ஏறிட்டு இருக்காங்க. இங்கே பண்ண திருநெல்வேலி வருது. என்னாச்சு? வந்து பாருங்க, இங்கே வந்து பாருங்க எவ்வளோ பேர்னு. திருநெல்வேலி ஜங்ஷனுக்குள்ளே நம்ம ரீச் ஆகிட்டு இருக்கோம். திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா ஒரு சரியான க்ரௌட் நின்றுட்டு இருக்கு. ஸோ அதை நீங்கள் வீடியோலுமே இப்போ பார்க்கலாம். ஸோ இந்த திருநெல்வேலியில் தான் நம்ம இறங்கி தாம்பரம் எக்ஸ்பிரஸில் மாற போகிறோம். அதாவது நாகர்கோவிலிருந்து மாலை 3:50க்கு புறப்படும் அந்தியோதயா ரயிலானது திருநெல்வேலிக்கு மாலை 5 மணிக்கு வந்து சேரும். அடுத்த 35 நிமிடங்களில் செங்கோட்டையிலிருந்து வரும் தாம்பரம் எக்ஸ்பிரஸ் ரயிலானது திருநெல்வேலிக்கு வந்து புறப்படும். திங்கள், புதன் மற்றும் வெள்ளி ஆகிய இந்த 3 நாட்களும் மாலை 5:35 மணிக்கு திருநெல்வேலியில் புறப்படும் ரயிலானது விருதுநகர், அருப்புக்கோட்டை, காரைக்குடி, அறந்தாங்கி, பட்டுக்கோட்டை, முத்துப்பேட்டை, திருத்துறைப்பூண்டி, திருவாரூர் வழியாக தாம்பரத்துக்கு செல்கிறது. இதன் மூலம் இந்த ரயிலை பயன்படுத்தி நாகர்கோவிலிருந்து வரும் பயணிகள் திங்கள், புதன் மற்றும் வெள்ளி ஆகிய இந்த 3 நாட்களும் அருப்புக்கோட்டை, காரைக்குடி, அறந்தாங்கி, பட்டுக்கோட்டை, முத்துப்பேட்டை போன்ற பகுதிகளுக்கு செல்வதற்கு இந்த ஒரு இணைப்பு சேவையை வந்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரை மணி நேரம் இடைவெளி இருக்கிறதுனால நீங்கள் ஈஸியாகவே இந்த ட்ரெயினுக்கு வந்து பிளாட்ஃபார்ம் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். தாம்பரம் எக்ஸ்பிரஸோட ட்ரெயின் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 20684 செங்கோட்டை தாம்பரம் ட்ரை வீக்லி சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ். இதன் மூலமாக இந்த அறந்தாங்கி, பட்டுக்கோட்டை போன்ற ரீஜனுக்கு போகிறதுக்கு நீங்கள் வீக்லி 3 டேஸ் வந்து இந்த ட்ரெயினை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம்.
நம்மளோட 3வது ஹால்ட்டான கோவில்பட்டி ரீச் ஆகிட்டு இருக்கோம். ஸோ கோவில்பட்டியிலே நல்ல ஒரு டிமாண்ட் இருக்குது. இது வந்து ஒரு அந்தியோதயா எக்ஸ்பிரஸ், அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் அன்ரிசர்வ்ட் அப்படிங்கிறதுனால இந்த ட்ரெயினை தான் நிறைய வந்து சவுத் தமிழ்நாடு பீப்புள்ஸ் வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. இதுவே நார்மலான எக்ஸ்பிரஸில் பார்த்தீங்கன்னா 2-3 பெட்டி தான் இருக்கும். பட் இதில் 21, 22 இந்த மாதிரி இது ஃபுல்லாமே அன்ரிசர்வ்ட் அப்படிங்கிறதுனால நிறைய பீப்புள் வந்து யூட்டிலைஸ் பண்ணுவாங்க சென்னை போகிறதுக்கு. ஸோ கோவில்பட்டியிலே நல்ல ஒரு டிமாண்ட் வந்து இந்த அந்தியோதயா எக்ஸ்பிரஸ் இருக்குது. நிறைய பேர் ஏற்றி விட வந்திருக்காப்பா. அதே மாதிரி அந்த அங்கே இன்னொரு வள்ளியூரில் நிறைய பேர்னா 10 பேர் ஏற்றி விட்டு போயிட்டு ட்ரெயினை பார்த்துட்டு போயிட்டாங்க. இதில் ஒரு 20% ஏற்றி விட வந்தாங்க. தண்ணி விருதுநகர் ஜங்ஷன் ரீச் ஆகிட்டு இருக்கோம். நம்மளோட செகண்ட் ஸ்பாட், அதாவது இங்கே இறங்கினால் அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி, புதுக்கோட்டை போன்ற பகுதிகளுக்கு நம்ம செல்ல முடியும். இதுவே அந்த தாம்பரம் எக்ஸ்பிரஸில் ஏறினீங்கன்னா நீங்கள் அருப்புக்கோட்டைக்கு அடுத்தபடியாக காரைக்குடியில் மட்டும்தான் அந்த ட்ரெயின் நிற்கும். இடையில மானாமதுரை, சிவகங்கை எங்கேயுமே நிற்காது. அதே போல் புதுக்கோட்டை அந்த ட்ரெயின் போகாது. பட் விருதுநகரில் இறங்கினீங்கன்னா நீங்கள் இந்த ரீஜன், அதாவது இந்த மானாமதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை போன்ற பகுதிகளுக்கு செல்ல முடியும். இந்த ரயில் எந்தெந்த நாட்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வியாழன், சனி மற்றும் ஞாயிறு ஆகிய இந்த 3 நாட்களும் செங்கோட்டையிலிருந்து வரும் சிலம்பு எக்ஸ்பிரஸ் ரயிலானது விருதுநகருக்கு இரவு 7:10 மணிக்கு வந்து புறப்படுகிறது. இதே நம்மளுடைய அந்தியோதயா எக்ஸ்பிரஸ் ரயிலானது நாகர்கோவிலிருந்து மாலை 3:50 மணிக்கு புறப்பட்டு மாலை 6:38 விருதுநகருக்கு வந்து செல்கிறது. அடுத்து ஒரு 20 நிமிடங்கள் இருக்கிறது நம்ம நடைமேடை மாறுவதற்கு. இதன் மூலமாக மாலை 6:38 விருதுநகருக்கு வந்த பிறகு சிலம்பு எக்ஸ்பிரஸ் ரயில் மூலமாக இரவு 7:10 புறப்பட்டு மானாமதுரை, சிவகங்கை, தேவகோட்டை, காரைக்குடி, புதுக்கோட்டை போன்ற பகுதிகளுக்கு செல்வதற்கு இந்த ஒரு கனெக்ஷன் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும். ஃபைனலி நாகர்கோவிலிருந்து விருதுநகர் வரைக்கும்
அந்தியோதயா எக்ஸ்பிரஸில் நம்ம வந்தாச்சு. அண்ட் இதுக்கப்புறம் அருப்புக்கோட்டை, மானாமதுரை, காரைக்குடிலாம் போகிறவங்க வந்து இந்த கனெக்ஷன் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இந்த சிலம்பு எக்ஸ்பிரஸோட கனெக்ஷனை தான். ஸோ வாங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம ட்ரெயின் வந்து வரப்போகுது. ஸ்டேஷனுக்குள்ளே போயிட்டு அந்த ட்ரெயினோட கனெக்ஷனை பற்றின எல்லா டீட்டெயில்ஸையும் பார்க்கலாம். வருகின்ற அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து நம்ம சிலம்பு எக்ஸ்பிரஸ்க்கு வந்து லோக்கோ சேஞ்ச் எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் எலக்ட்ரிக் ட்ராக்ஷனில் ரன் ஆக போகுது. ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போ விருதுநகரில் வந்து லோக்கோ சேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. முன்னாடி ரொம்ப வருஷமாகவே திருச்சிராப்பள்ளியில் தான் லோக்கோ சேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ ரீசெண்ட்லி விருதுநகரில் லோக்கோ சேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு காட்சி தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ கம்மிங் நவம்பர் 1லேருந்து லோக்கோ சேஞ்ச் எதுவுமே கிடையாது. ஸ்ட்ரைட்டாக செங்கோட்டையிலேருந்து சென்னை எக்மோர் வரைக்குமே வேப் 4 லோக்கோமோட்டிவ் போட்டு தான் இது நம்ம சிலம்பு எக்ஸ்பிரஸ் வந்து ரன் ஆக போகுது. நம்ம விருதுநகர் ஜங்ஷன்லேருந்து புறப்பட்டு அருப்புக்கோட்டை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து ஒரு டிஃப்ரெண்டான ரூட். நம்ம எல்லா எக்ஸிஸ்டிங் சவுத் பவுண்ட் ட்ரெயின்ஸுமே போகிற ரூட்டில் போகாது. டிஃப்ரெண்டான ரூட், அதாவது ஒரு 17 கிலோமீட்டர்ஸ் டிஃப்ரெண்ட் தான் இந்த மதுரை ரூட்டுக்கும் இந்த காரைக்குடி ரூட்டுக்கும். இந்த ரூட் வழியாக தான் இந்த ட்ரெயின் வந்து ட்ராவல் ஆக போகுது. அருப்புக்கோட்டை ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே ரீச் ஆகிட்டு இருக்கோம். ஸோ அருப்புக்கோட்டை தான் இந்த ட்ரெயின் வந்து முக்கியமான ரீசனுக்காகவே செங்கோட்டைக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. ஸோ ரீசென்ட்லி இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிமாண்டில் தான் போயிட்டுருக்கு. ரீசென்ட்லி டெய்லி ஃப்ரீக்வன்சி இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ரெக்வஸ்ட்டும் இருக்குது. ஏனென்றால் இப்போ ரீசெண்டாக இன்ட்ரடியூஸ் பண்ண தாம்பரம் செங்கோட்டைக்கு வந்து இதுக்கு ஒரு காம்பன்சேட் மாதிரி அந்த ட்ரெயினோட டைமிங்ஸில் தான் போயிட்டு இருக்குது. ஸோ டெய்லி மாற்றுவாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஸோ அருப்புக்கோட்டை மக்களுடைய ஒரு லாங் இயர் டிமாண்ட் வந்து சிலம்பு எக்ஸ்பிரஸ் வந்து டெய்லி மாற்றணும் அப்படிங்கிறது தான். செவன் 1 2 3 வந்தது. தண்ணிப்பட்டு வந்ததா? தண்ணிப்பட்டு தான் எடுத்துக்கிறேன். மானாமதுரை ஜங்ஷன் ரீச் ஆகிட்டு இருக்கோம். இந்த ரயில் முதலாக எங்கே ஆரிஜினேட் ஆச்சுன்னா மானாமதுரை ஜங்ஷனில் தான். 2013 சென்னை எழும்பூரிலிருந்து மானாமதுரைக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட ரயில் தான் இந்த சிலம்பு எக்ஸ்பிரஸ். அந்த ரயிலின் முன்னால் புறப்படும் இடமான மானாமதுரை ஜங்ஷனுக்குள்ள அரைவ் ஆகிட்டு இருக்கோம்.
அவங்க அங்கே இருக்கு. சிவகங்கை மாவட்டத்தோட தலைநகரான சிவகங்கை ரயில்வே ஸ்டேஷனில் ரீச் ஆகிட்டு இருக்கோம். ஸோ இங்கே வந்து இந்த ட்ரெயினுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு டிமாண்டுமே இருக்குது. பட் இந்த மானாமதுரை சிவகங்கை இந்த 2 ஸ்டேஷன்லையுமே தாம்பரம் செங்கோட்டை எக்ஸ்பிரஸ் வந்து நிற்காது. பட் இந்த ரயில் வந்து நின்று செல்லும். ஏனென்றால் இந்த ரயில் வந்து 2013 அறிமுகப்படுத்திட்டாங்க. பட் இது வந்து இப்போ ரீசெண்ட்லி ஒரு 3 to 4 months மட்டும் தான் இனாகிரேட் பண்ணி வச்சாங்க. பட் ஸ்டாப் வந்து ப்ரொவைட் பண்ணலாம். அருப்புக்கோட்டைக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக காரைக்குடி தான் நிற்குது. தேவக்கோட்டை ரோடு அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஸ்டேஷன் வந்து அரைவ் ஆகிட்டு இருக்கோம். இது காரைக்குடி ஜங்ஷனில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 5 kilometers தான் இருக்குது. பட் இங்கே வந்து முக்கியமான எக்ஸ்பிரஸ் எல்லாமே நின்று செல்லும். ஏனென்றால் தேவக்கோட்டை இந்த ரீஜன் எல்லாத்துலேயுமே வந்து இதுதான் ஒரு முக்கியமான ஒரு ரயில்வே ஸ்டேஷனாக இருக்குது. அதே போல் இந்த ரயில் நிலையத்தில் 24 பெட்டிகளை கொண்ட ஒரு விரைவு ரயில் நிற்கிறதுக்கான வசதியுமே இருக்குது. ஸோ அதனால் இந்த ரயில் நிலையத்தில் வந்து போட்மேல், சேது, அதே போல் சிலம்பு இந்த அனைத்து ரயில்களுமே நின்று செல்லும். ஸோ இன்னும் ஒரு 5 kilometers நம்ம காரைக்குடி நம்மளோட டெஸ்டினேஷன் வந்து வரப்போகுது. சரி சரி. திருநெல்வேலி வரைக்கும் போகிறோம். இங்கே மதுரைனா மதுரை வரைக்கும் வரோம். திருநெல்வேலினா திருநெல்வேலி வரைக்கும் போகிறோம். ஃபைனலி காரைக்குடி ஜங்ஷன் வந்து அரைவ் ஆகிட்டு இருக்கும். ஸோ காரைக்குடி ஜங்ஷன் வந்து டிலேவாக தான் வந்துட்டு இருக்கு. ஏனென்றால் இந்த விருதுநகர் லோக்கோ சேஞ்சினால முன்னாடிலாம் ஆன் டைமில் வரும். பட் இந்த விருதுநகர் லோக்கோ சேஞ்சினால 10:05 PM வந்து நம்ம காரைக்குடி ஜங்ஷனுக்குள்ள அரைவ் ஆகிட்டு இருக்கோம். என்ன ப்ரோக்ராம் போட்டாலும் சொல்லி தான் போகிறோம். கண்டிப்பாக நம்ம போகிறேன் சார் அப்படின்னு சொல்லி மொபைலில் போட்டிருந்தா மிங்கிள் பண்ணிடுறேன். இங்கிருந்து தான் 2 வழித்தடங்கள் பிரிகிறது, புதுக்கோட்டை மற்றும் பட்டுக்கோட்டை. நீங்கள் தாம்பரம் எக்ஸ்பிரஸ் ரயில் மூலமாக திங்கள், புதன் மற்றும் வெள்ளி ஆகிய 3 நாட்கள் வந்தால் இங்கிருந்து பிரிந்து அறந்தாங்கி, பட்டுக்கோட்டை, திருவாரூர் வழியாக தாம்பரத்துக்கு போய் சேருவீங்க. அதே போல வியாழன், சனி, ஞாயிறு இந்த 3 நாட்களும் சிலம்பு எக்ஸ்பிரஸ் மூலமாக வந்தால் புதுக்கோட்டை, திருச்சி, விழுப்புரம் வழியாக சென்னை, எக்மூருக்கு போய் சேருவீங்க. ஸோ இது மாதிரி தான் காரைக்குடியில் தான் இந்த 2 ரயில்களுக்குமே வந்து ஒரு பிரிவாக வந்து ஒரு ஜங்ஷன் பாயிண்டாக இருக்குது. ஃபைனலி நம்மளோட டெஸ்டினேஷனான காரைக்குடி ஜங்ஷனுக்கு ரீச் ஆகிட்டோம். ஸோ இந்த ஒரு வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க நாகர்கோவிலிருந்து எப்படி வாரத்தில் 6 நாட்களுக்கு அருப்புக்கோட்டை, காரைக்குடி, அதே போல் 3 நாட்களுக்கு புதுக்கோட்டை, 3 நாட்களுக்கு பட்டுக்கோட்டை போன்ற பகுதிகளுக்கு செல்வது அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோ நான் கிளியராக டீட்டெயிலில் சொல்லியிருப்பேன். அண்ட் இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு பியூட்டிஃபுல்லான ட்ராவல் ஆக நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அண்ட் தென் இட்ஸ் பை ஃப்ரம் சிபி குமார். டாடா.